அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம மூச்சுத் திணறல், வீசிங், ஆஸ்மா, இளைப்பு நோயை வீட்டில் இருந்த மாதிரியே எப்படி ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணி ஸ்டாப் பண்ண முடியுன்ற தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்னைக்கு உலகம் பூரா தொண்டைக்குழியில் இருக்கக்கூடிய சளியை வெளியேற்ற தெரியாமல் நிறைய பேர் மாட்டிக்கொண்டு சிக்கிக்கொண்டு தவிக்கிறாங்க. ஏன் உயிரிழப்பு வரை ஏற்படுகிறது அப்படிங்கிறது நம்ம கண்கூடாக கண்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு கொடுமை. அப்போ வீட்டில் நம்ம உடம்புல என்ன நடக்குதுங்கிறத நாம் தெரிஞ்சுக்கிட்டு அதை நாமளே வீட்டில் சரி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம தேவையில்லாமல் எந்த ஒரு நோய்க்காகவும் பயப்பட்டு வீட்டுக்குள்ளேயே இருக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்படாது. ஏற்கனவே நம்ம சேனலில் நம்ம சளி மற்றும் ஆஸ்பான ஒரு பதிவில் கம்ப்ளீட்டாக என்னென்ன உணவுகள் நாம் எடுக்கணும், என்னென்ன உணவுகள் எடுக்கக்கூடாதுன்னு தெளிவான தகவல் கொடுத்துருக்கோம். அதை நம்ம டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறோம். இந்த பகுதியில் பர்டிகுலராக ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் பார்க்க போகிறோம். அதாவது இப்போ ஒரு பேஷண்ட்டுக்கு திடீர்னு மூச்சு திணறல், சளி அதிகமாகுது. அப்போ அவங்களுக்கு எப்படி நம்ம வீட்டில் இருந்த மாதிரியே கம்ப்ளீட்டாக அவங்களுடைய ப்ரீத்திங் டிஃபிகல்ட்டியை ஸ்டாப் பண்ண முடியும்னு நம்மளுடைய கிளினிக்கல் எக்ஸ்பீரியன்ஸை தான் நம்ம ஷேர் பண்ண போகிறோம். சரி, முதல்ல ஏன் வீசிங், இந்த மாதிரி மூச்சு திணறல், மூச்சில் அடைப்பு ஏன் ஏற்படுது நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம லங்ஸுடைய வேலை என்ன? நுரையீரலுடைய வேலை தனக்கு வரக்கூடிய ரத்தத்தில் இருக்கக்கூடிய கார்பன் டை ஆக்சைடுன்ற கெட்ட கழிவை உறிந்து வெளியே தள்ளிட்டு ஆக்சிஜன் அப்படின்ற ஒரு நல்ல ஏர் அந்த பிளட் ஸ்ட்ரீமில் கலக்க வேண்டியது தான் நம்ம லங்ஸ், நுரையீரலுடைய வேலை. அப்போ நம்ம ரத்தத்தில் கெட்ட கழிவுகள் அதிகமாக இருக்கும் பொழுது அது உறிஞ்சி எடுக்கும் போது என்ன ஆகுது, அங்கே இருக்கக்கூடிய பிராங்கியோல்ஸ், அங்கே இருக்கக்கூடிய சின்ன சின்ன மைன்யூட்டான பிளட் வெசல்ஸ்குள்ளே அதை அடைச்சிக்குது. அந்த கழிவுகளுடைய தேக்கம் இறுக்கமாக இருக்கும் பொழுது அப்போ அதை வெளியேற்ற முடியாமல் என்ன ஆகிடும், அந்த இன்னர் வால்ஸ்குள்ளேயே அது சளியாக மாற்றப்பட்டு மியூக்கஸாக மூக்கு வழியாக லங்ஸ் வெளியேற்றுறோம். முக்கியமாக லங்ஸ் வெளியேற்றக்கூடிய பாதை பார்த்தீங்கன்னா மலம் வழியாகத்தான். அப்போ எல்லா மூச்சுத்தில் இருக்க பேஷண்ட்டுக்கும் மேஜராக பார்த்தீங்கன்னா மலக்கட்டு அப்படின்றது இருக்கும். அவங்களுக்கு மோஷன் சரியாக போகாது, இல்லை ஸ்கின்னில் அவங்களுக்கு டேண்ட்ரஃப், அலர்ஜி போன்ற விஷயங்கள்லாம் ஏற்பட ஆரம்பிக்கும். அப்போ லங்ஸ் ரெண்டே வழி தான் வெளியேற்றி ஆகணும். ஒன்று மூக்கில் சளியாக வெளியே தள்ளி ஆகணும், இல்லை மோஷன் வெளியே தள்ளணும். இது ரெண்டும் தள்ள முடியலன்னா தான் அது ஸ்கின் அப்படின்ற ஒரு ஆயுதத்தை கையில் எடுக்கும். அதை நாம் சரியாக புரிஞ்சு கொண்டால் போதும், கம்ப்ளீட்டாக அந்த லங்ஸ்க்கு என்னென்ன ஃபேவர் பண்ண முடியுமோ அது எல்லாத்தையுமே ஃபேவர் பண்ண முடியும். சரி, இப்போ ஒருத்தவங்க மூச்சு திணறல் வந்தோன்னு என்ன பண்ணிடுறாங்க, உடனே பஃப் யூஸ் பண்ணிடுறாங்க. அப்போ அந்த மருந்து அங்கே போய் எப்படி வேலை செய்யுது, அது பிராங்கோ டைலேட்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம சொன்ன மாதிரி அந்த பிராங்கியோல்ஸில் இருக்கக்கூடிய அந்த டாக்ஸின்ஸ் என்ன பண்ணும், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு தள்ளி விடும், அப்போதைக்கு தள்ளி விடும். ஆனால் அந்த சளிக்கழிவுகள் என்ன ஆகும், நம்முடைய லங்ஸ்லேயே போயிட்டு செடிமெண்டேஷன், நல்ல ஸ்டாக்னேஷன் ஆகும். அப்போ அந்த ஸ்டாக்னேஷன் ஆக ஆக நமக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய ஆஸ்மா, வீசிங் இருக்கிற பேஷண்ட்ஸ்க்கு முதுகில் நடுக்கோடே தெரியாமல் அப்படியே உப்பலாகிக்கிட்டே போகும். அவங்க தலைக்கு போகக்கூடிய ரத்த ஓட்டம், அவங்களுடைய கழுத்து, தோள்பட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா இறுக்கமாக இருக்கும். அப்படியே யாரோ கேஸ் வச்சு ஃபில் பண்ண ஒரு பலூன் மாதிரி அந்த இடத்துல அந்த மசில்ஸ் அந்த அளவு பில்ட் ஆகிருக்கும். ஸோ அப்போ இதுதான் இந்த வீசிங்கில் இருக்கக்கூடிய உண்மையான விஷயம். அதற்கு நீங்கள் பேர் எப்படி வேணால் வச்சுக்கலாம். நீங்கள் கொரோனா அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம், இல்லைன்னா பிராங்கோஸ்பாசம்னு வச்சுக்கலாம், இல்லை என்ன வேணாலும் அதுக்கு நீங்கள் பேர் கொடுத்தீங்கனாலும் அதோடைய காஸ் இதுதான் அப்படின்றது நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கிறோம். சரி, ஓகே. அடுத்து நம்ம இந்த இன்ஃப்ளமேஷன், இந்த வெசல்ஸ் நேரோயிங் ஆகி இந்த ஏர்வே அடைச்சிக்கிச்சு. இதை எப்படி நம்ம கிளியர் பண்ணி இந்த பாத்தை நம்ம எப்படி இந்த மைன்யூட்டான பிளட் வெசல்ஸ்குள்ளே ப்ராப்பரான பிளட் சர்க்குலேஷனை ஏற்படுத்திட்டா போதும், இந்த சளி கழிவுகளை அழகாக நம்ம கட்டுக்குள்ளே கொண்டு வர முடியும். சரி, உணவு கட்டுப்பாடு என்பது ரொம்ப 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 அவசியம். அதை பற்றி நம்ம முற்றிலுமான தகவல் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம வீடியோவில் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நம்ம இந்த ஃபர்ஸ்ட் எய்ட் ப்ராசஸில் ஒரு 5 ஸ்டெப் ப்ராசஸ் பார்க்க போகிறோம். இப்போ ஒரு பேஷண்ட் வீசிங்னால கஷ்டப்படுறாங்கன்னா இந்த 5 ஸ்டெப் ப்ராசஸ் நீங்கள் வீட்டில் பண்ணிங்கன்னா உங்களாலேயே வீட்டிலேயே இந்த வீசிங்கை ஸ்டாப் பண்ண முடியும். சரி, ஃபஸ்ட்டு ப்ராசஸ் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். வீசிங் அண்ட் ஃபீவர் ப்ரெஸ் கிளிப்பிங். இப்போ நீங்கள் இந்த ஃபோட்டோவில் பார்க்கலாம், கட்டு விரல்லையும் பக்கத்து ஆள்காட்டி விரல்லையும் கிளிப்ஸ் போட்டு எப்படி ரப்பர் பேண்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்க்கலாம். இந்த மெத்தட் என்ன பண்ணும் அப்படின்னா, நம்ம மூளை தான் நம்ம உடம்புக்கான ஒரு கமாண்டர். அப்போ மூளை என்ன சொல்லுதோ உடம்பு கண்ணை மூடிக்கொண்டு கேட்கணும். ஆனால் ஏன் அப்போ நமக்கு வீசிங் வருது, மூளையிலேருந்து கம்யூனிகேஷன் வரல, கம்ப்ளீட்டாக அந்த நம்ம சொன்ன மாதிரி கழுத்துக்கிட்ட எல்லாமே பிளாக்ஸ் ஏற்பட்டுருச்சு. அப்போ எப்படி இமீடியட்டாக பிரெயினை ரெஸ்பாண்ட் பண்ண வைக்க முடியும், நம்மளுடைய பிட்யூட்டரி கிளாண்டோடைய ஸ்விட்ச் நம்மளுடைய கட்ட
விரலில் இருக்குது. ஸோ அப்போ இந்த ப்ரெஸ் நீங்கள் கொடுத்துட்டு ஒரு 5 மினிட்ஸ் வெயிட் பண்ணிட்டு அதை வந்து எடுத்துடணும். மறுபடியும் அந்த வீசிங் நிற்கிற வரைக்கும் ஒரு 2 to 3 டைம்ஸ் போட்டிங்கன்னா நமக்கு பிரெயினில் இருந்து சிக்னல்ஸ் ஆக்டிவேட் ஆகும். ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணோம், நம்ம உடம்பே அந்த கழிவுகளை வெளியேற்றுறதுக்கான பூஸ்டிங் கிரியேட் ஆகும். எப்படி வந்து ஒரு பஃப் யூஸ் பண்ணோடனே நமக்கு அந்த வீசிங் குறையுது, அது உள்ளே இருக்கிற சளி கழிவுகளை மூவ்மெண்ட் கொடுக்குது. அப்போ நாம் என்ன பண்ணோம், மூவ்மெண்ட் கொடுத்து உள்ளே தங்க வச்சிருது, சப்ரெஷன் பண்ணிடுது. ஆனால் நாம் என்ன பண்ணணும், அதை கம்ப்ளீட்டாக வெளியே தள்ளுறோம், எலிமினேட் கொடுக்குறோம். இந்த ப்ரெஸ்ஸிங் கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக ஒன்று மூக்கு வழியாக சளி வெளியே வரணும், இல்லை வாயில் சளி வெளியே வரும், இல்லைனா மோஷன் வழியாக சளி வெளியே போயிடும். ஓகே, அடுத்து ரெண்டாவது இப்போ நம்ம ஒரு லைஃப் கேஸ் ஸ்டடி நீங்கள் பார்க்கலாம். நம்ம கிளினிக்கில் நம்ம ஆன்லைனில் டயட் சப்போர்ட் கொடுக்குறோம். அப்படி ஒரு பேஷண்ட்ஸ்க்கு நம்ம கப்பிங் சொல்லி கொடுத்தோம். வீசிங் பேஷண்ட்ஸ்க்கு நீங்கள் பார்க்கலாம் அவங்களுடைய முதுகில் எந்த அளவுக்கு அந்த நம்ம சொன்ன மாதிரி அப்படி மேடாக இருக்குது அப்படின்னு சொல்லி. இன்னொன்று அவங்க தோள்பட்டையில் நம்ம கப்பிங் போட்டிருக்கோம். எந்த அளவுக்கு அந்த டாக்ஸின்ஸோட மார்க்ஸ் நீங்கள் அந்த கைகளில் இருக்குன்னு பார்க்கலாம். அப்போ எல்லா வீசிங் ஆஸ்மா இருக்கிற பேஷண்ட்ஸுக்குமே ரிஸ்டிலிருந்து ஷோல்டர் வரைக்கும் நீங்கள் தொட்டு தொட்டு பார்த்தீங்கன்னா அங்கே பச்சை கலரில் நரம்பு அடைச்சிட்ருக்கோம். அதுவும் நீங்கள் அவங்களுடைய அந்த மேலே இருக்கக்கூடிய பாம், அப்பர் சைட் ஆஃப் பாமை பார்த்தீங்கன்னா அங்கே அப்படியே வெயின்ஸை முடிச்சு முடிச்சா பிளாக்கேஜஸ் நீங்கள் கண் கூட பார்க்குற அளவுக்கு அவங்களுக்கு இருக்கும். ஸோ நம்மளுடைய ஃபிங்கர்ஸ் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், நம்மளுடைய ஃபிங்கர்ஸ் எல்லாமே நம்ம ஆர்கன்ஸோட கனெக்டட். அப்போ எந்த ஆர்கன்ஸில் பிளாக் இருக்குன்னு ஒருத்தவங்க கையை பார்த்தே நம்ம சொல்ல முடியும். ஸோ அப்போ நம்ம சொன்ன இந்த மசாஜ் இப்போ நம்ம இந்த வீடியோவில் காட்டுறோம், நீங்கள் பார்க்கலாம். பேஷண்ட்டுடைய கையை கீழேருந்து மேலே நல்லா ஏற்றி விட்டுட்டு அங்கே இருக்கக்கூடிய வெயின்ஸை நல்லா ஆயில் தடவி நம்ம வந்து இதை டிசால்வ் பண்ணணும். இந்த ஆயில் நீங்கள் எந்த ஆயில் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, வீட்டில் ஃப்ரெஷ்ஷான நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 2 ஸ்பூன் விளக்கெண்ணெய் கலந்து கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு 5 பூண்டு, ஒரு 5 மிளகு போட்டு அந்த எண்ணெயை துளசி கிடச்சிதுன்னா துளசி போட்டு ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. இந்த எண்ணெயை நம்ம பேசிக் சளியை கரைக்கக்கூடிய மசாஜிங்காக யூஸ் பண்ணலாம். ஓகே, அடுத்து தேர்ட் மசாஜ் பார்த்தீங்கன்னா பேக் மசாஜ். 5 டைம்ஸ் கிளாக் வைஸ், 5 டைம்ஸ் ஆன்டி கிளாக் வைஸ், 5 டைம்ஸ் கிளாக் வைஸ். இப்போ நம்ம வீடியோவில் எப்படி காட்டுறோமோ அதே மாதிரி பண்ண அந்த நுரையீரலில் இருக்கக்கூடிய சளியோடைய சேனலைசேஷனை நம்ம ப்ராப்பர் பண்ண முடியும். இந்த மாதிரி மசாஜ் கொடுத்து முடிச்சதுக்கப்புறமா நல்லா தட்டணும். தட்ட அந்த நுரையில் இருக்கக்கூடிய சளி நமக்கு இலக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் இப்போ வீடியோவில் காட்டுற மாதிரி ஒரு 4-5 டம்ளர் கப்பிங் நம்ம பேஷண்ட்ஸ்க்கு நம்ம கப்பிங் மெத்தடை கம்ப்ளீட்டாக டயட்டோட சொல்லிக் கொடுக்குறோம். டயட்டோட தான் இந்த கப்பிங் மெத்தட் பண்ணணும் நீங்கள். ஸோ இந்த டயட்டிங் பண்ணதுக்கு அப்புறமா இப்போ நம்ம காமிக்கிற மாதிரி இந்த டம்ளர்ஸ் ஒரு 10 to 15 மினிட்ஸ் போட்டிங்கன்னா லங்ஸில் இருக்க சளி சர்ஃபேஸ்க்கு வரும். சர்ஃபேஸில் இருந்து ஆட்டோமேட்டிக்காக குடலுக்கு சேனலைஸ் ஆகி போயிடும். இந்த வீசிங் ஆஸ்மா இருக்க பேஷண்ட்ஸோடைய கால்கள் இப்போ நம்ம ஃபோட்டோவில் காமிக்கிற நீங்கள் பார்க்கலாம். நடு பகுதி தான் அவங்களுடைய வயிற்றுக்கான பகுதி. அப்போ லங்ஸு நல்லா தான் இருக்குது. நீங்கள் வயிற்றுடைய பகுதியில் சுத்தமான ரத்த ஓட்டம் இல்லாமல் அப்படி வெளியிருந்து அந்த கழிவுகள் தேங்கிறதுனால தான் லங்ஸ் என்ன ஆகிடுது, கம்ப்ளீட்டாக ஸ்டப்பன் ஆகிடுது. ஸோ அப்போ நம்ம வயிற்றை ஆக்டிவேட் பண்ணி க்ளீன் பண்ணிட்டா போதும், ஆட்டோமேட்டிக்காக லங்ஸ் அதோடைய ஃபங்க்ஷனை ரீபூட் பண்ணிடும். ஓகே, இப்போ வயிற்றுக்கான வீசிங் ஸ்டாப் பண்ணக்கூடிய வீசிங் லேகியம் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த லேகியம் நீங்கள் செய்வதற்காக தேவையான பொருட்கள்: பனை வெல்லம் எடுத்துக்கோங்க, அதிமதுரம், சித்திரத்தை, திப்பிலி, மஞ்சள், ஜீரகம், கடுக்காய். இதில் கடுக்காய் மட்டும் 100 கிராம் எடுத்துக்கணும். ஜீரகம் 2 தேக்கரண்டி போதும், மஞ்சள் ஒரே ஒரு தேக்கரண்டி போதும், திப்பிலி 2 ஸ்பூன், சித்திரத்தை 2 ஸ்பூன், அதிமதுரம் 2 ஸ்பூன். பனவெல்லம் இந்த லேகியம் செய்கிறதுக்கு தேவையான அளவு ஒரு உள்ளங்கை இல்லை 2 உள்ளங்கை அளவு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பனவெல்லத்தை ஒரு கம்பி பதத்துக்கு பாகு மாதிரி காய்ச்சிக்கணும். காய்ச்சிக்கிட்டு இப்போ நம்ம சொன்ன எல்லா பொருளையும் கரெக்டான காம்பினேஷனில் ஏற்கனவே தண்ணியில் 1 hour சோக் பண்ணிவிட்டு, கொஞ்சமாக ரொம்ப தண்ணியாக போட்டிங்கன்னா லேகியம் ரொம்ப உங்களுக்கு டைம் எடுக்கும். ஸோ கொஞ்சம் செமிசாலிடாக கரைச்சி நீங்கள் அதில் வந்து ஒரு பேரிச்சம்பழம் வந்து ஒரு 25 பேரிச்சம்பழத்தை தண்ணியில் ஊற வச்சு அரைச்சி போட்டு நல்லா லேகியம் மாதிரி இப்போ நம்ம காட்டுற மாதிரி ஒரு லேகியம் பதத்துக்கு நம்ம கிண்டிக்கணும். இறக்கும் போது 2 ஸ்பூன் தேன், 2 ஸ்பூன் சுத்தமான நெய் விட்டு நம்ம காட்டுற கன்சிஸ்டன்சியில் ஒரு பிளாஸ்டிக் பாட்டில்லையோ ஒரு கிளாஸ் ஜார்லையோ ஒரு சில்வர் பாக்ஸ்லையோ போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். இதில் தேவைப்படுறவங்க மிளகு கூட கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். இந்த லேகியம் பார்த்தீங்கன்னா பேஷண்ட்ஸ் வீசிங் வரும்போது ஒரு நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் அளவு உருட்டி கொடுத்துடணும். கொடுத்துட்டு ஒரு கிளாஸ் சுடுமோர் கொடுக்கணும். இந்த ஒரு நாளைக்கு ஒரு 2 to 3 டைம்ஸ் எப்போ கொடுத்தாலுமே ஒரு கிளாஸ் மோரோடு இந்த லேகியத்தை கொடுத்துட்டிங்கன்னா இம்மீடியட்டாக பேஷண்ட்க்கு டைஜஷன் பவர் பூஸ்டப் ஆகும்.
டைஜஷன் பவர் பூஸ்டப் ஆனாலே போதும், நம்ம உடம்புல ப்ராப்பரான WBC வந்து ஒர்க் அவுட் ஆகிடும். இந்த எல்லா விதமான இம்யூன் சிஸ்டமுமே நமக்கு உடனே வந்து அங்கே ரெஸ்பான்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஓகே, அடுத்து இமீடியட்டாக பேஷண்ட்க்கு வீசிங் இருக்கும் போது நம்ம இந்த வீசிங்கை நம்ம சொன்ன மாதிரி இந்த மெத்தட்ஸில் கொஞ்சம் நம்ம கண்ட்ரோல் பண்ணிவிட்டு ஒரு இமீடியட்டான ஹாட்டான பிளட் ஜூஸ் ஒன்று கொடுக்கணும். இந்த பிளட் ஜூஸ்க்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடியது பார்த்திங்கன்னா தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுக்கணும். கொதிக்க வச்சுட்டு அதில் ஒரே ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் போட்டுக்கணும். நம்ம ஒரு கிரேப்ஸ் நல்லா பிளாக் ட்ரை சீடட் கிரேப்ஸ் வச்சுக்கணும். அதை நல்லா சுடுதண்ணி ஊற்றி ஊற வச்சுருந்தா ரொம்ப நல்லது. இல்லைனா அர்ஜென்ட் அப்படின்னா நீங்கள் சுடுதண்ணி ஊற்றி மிக்சியில் கொஞ்சம் அந்த அரைச்சி அதை லைட்டாக ஒரே ஒரு கொதி அந்த அடுப்பில் லைட்டாக சூப் மாதிரி ஒரு கொதி விட்டுட்டு அந்த பிளட் ஜூஸை இமீடியட்டாக அவங்க கன்சியூம் பண்ண கொடுத்துடணும். இந்த மாதிரி நீங்கள் எல்லா கீரைகள்லையுமே பிளட் ஜூஸ் பண்ணலாம். பொன்னாங்கண்ணி கீரை, பசலைக்கீரை இது எல்லாமே தண்ணியில் போட்டு, முருங்கைக்கீரை இதெல்லாம் தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு ஒரு சிட்டிகை மிளகுத்தூள் போட்டு பேஷண்ட்டுக்கு சூடாக குடிக்க கொடுத்தீங்கன்னா இமீடியட்டாக அங்கே இருக்கக்கூடிய வெசல்ஸ் எல்லாமே அந்த டைலேஷன் அப்படிங்கிறது அங்கே வந்து நல்ல ஒரு கண்ட்ரோலுக்கு கிடைக்கும் நமக்கு. ஸோ இது எல்லாம் இந்த 5 ஸ்டெப் ப்ராசஸ் நீங்கள் பண்ணிங்கன்னா சேலஞ்சிங்காக வீசிங்கை வீட்டில் இருந்த மாதிரி நீங்களே ஸ்டாப் பண்ண முடியும். நம்ம வீட்டில் குழந்தைகளுக்கோ பெரியவங்களுக்கோ மூச்சுத்திணறல் வரும்போது நம்ம பேனிக் ஆகக்கூடாது. அவங்களுக்கு ஒரு கம்ஃபர்டபுளான ஜோனை கிரியேட் பண்ணி கொஞ்சம் ஹேண்டில் பண்ண கற்றுக்கிட்டோன்னா வாழ்நாள் முழுக்க அவங்களுக்கு ஒரு நிம்மதியான சுவாசம் கிடைக்கும். கொஞ்சம் நல்லெண்ணெயை சூடு பண்ணி அதில் பூண்டு மிளகு போட்டு காய்ச்சி எடுத்து ஒரு 4 டிராப்ஸ் மூக்கில் காதில் விடும் பொழுது அந்த சளிகள் வந்து வெளியே வர்றது கரைஞ்சு வரும். அதே போல் ஒரு குழந்தைய எப்படி நம்ம முதுகில் தட்டுவோம் அந்த மாதிரி அவங்களுக்கு முதுகில் நல்லா தட்டி தட்டி கொடுத்து அந்த சுவாச பாதையை நம்ம கிளியர் பண்ணி கொடுக்கலாம். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், வீசிங் வரத்துக்கு முன்னாடி நமக்கு அந்த சிம்டம்ஸ் வந்து பேஷண்ட் கண்டிப்பாக இருக்கும். ஒரு மாதிரி அப்செட்டாக இருப்பாங்க, டயர்டாக இருப்பாங்க. அப்போ என்ன பண்ணிடணும், முதல்ல திட உணவு கொடுப்பதை உண்டுக்கொண்டே இருப்பதை நம்ம நிறுத்திடணும். அப்போ ஃபுட்டை லிக்விடேட் பண்ணி நல்லா சூப்ஸ், நல்லா டைஜஸ்டிவான ஜீரக கஷாயம் இது போன்றவற்றை வைத்து எடுத்துக்கும் பொழுது கண்டிப்பாக வீசிங்கை முன்னாடியே நம்ம ப்ரிவென்ட் பண்ண முடியும். ஸோ இப்போ நம்ம வீடியோவில் கொடுத்த எல்லா இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.